ஃப்ளைட்டுக்குன்னு ஒரு தனி சுடுகாடு இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? இந்த வேர்ல்ட்லேயே மிகப்பெரிய ஏர்க்ராஃப்ட் சுடுகாடு எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஏன் ஃப்ளைட்லாம் இந்த சுடுகாடுக்கு அனுப்பப்படுது அப்படிங்கிற டெக்னிக்கல் ரீசன் உங்களுக்கு தெரியுமா? அந்த சுடுகாடுக்கு கொண்டு போகிற ஃப்ளைட்டெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த 4 கேள்விக்கான ஆன்சர் தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த 15 மினிட்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் டெக் டீட்டெயில்ஸ் தான் கொடுக்க போகிறேன். Hello guys, welcome to V4 Tech Tubers. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிளேலிஸ்ட் இன்ஃபோ ஃப்ரம் த ஹேப்பனிங். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை எந்த ஹேப்பனிங்லேருந்து உங்களுக்கு இன்ஃபோ தரப்போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரீசெண்டாக கேரளாவில் நடந்த ஒரு ஃப்ளைட் கிராஷ், ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ளைட் கிராஷ் நடந்ததுலேருந்து இந்த ஃப்ளைட்லேருந்து ஒரு சில அன்னோன் ஃபேக்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன், ஓகேங்களா? ஓகே, நான் சொன்ன மாதிரி இந்த ஃப்ளைட் சுடுகாடு அப்படின்றதுக்கான இங்கிலீஷ் டேர்ம் என்னன்றது சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ ஏர்க்ராஃப்ட் போன்யார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர் இல்லாட்டி ஏர்க்ராஃப்ட் கிரேவ்யார்ட் அப்படின்ற மாதிரி 2 டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் கூகுள் ஆர் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா ஏர்க்ராஃப்ட் போன்யார்ட் அப்படின்றது போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ரிசல்ட்ஸ் நல்லாவே வரும், ஓகேங்களா? ஸோ ஏர்க்ராஃப்ட் போன்யார்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிட்டையர் ஆகின ஃப்ளைட்ஸ், ஓகேங்களா? ஸோ எந்தெந்த ஃப்ளைட்ஸ்லாம் வந்து இனிமேல் பேசஞ்சரை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிற ஃப்ளைட்ஸ்லாம் வந்து ரிட்டையர்ட் ஃப்ளைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட லைஃப் ஸ்பேன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஃப்ளைட்ஸ் தான் வந்து அந்த ஏர்க்ராஃப்ட் போன்யார்டில் இருக்கும், ஓகேங்களா? ஓகே, நான் இப்போ செகண்டாக உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்னன்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஏர்க்ராஃப்ட் போன்யார்டு எங்கே இருக்குது அப்படின்றது தான். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா அரிசோனா, ஓகேங்களா? ஸோ அரிசோனா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் டக்சன் அப்படிங்கிற ஒரு ஊரில் டேவிஸ் மோனத்தான் ஏர்ஃபோர்ஸ் பேஸ் அப்படிங்கிறதான் வந்து இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஏர்க்ராஃப்ட் போன்யார்டு, ஓகேங்களா? ஸோ இது எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட 2600 ஏக்கர்ஸ் பரப்பளவில் இந்த போன்யார்டு அமைஞ்சிருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த போன்யார்டில் கிட்டத்தட்ட 4500 ஏர்க்ராஃப்ட்ஸ் வந்து இப்போ நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது சொல்கிறாங்க. ஓகே, அரிசோனா தவிர மற்ற வேறு எந்தெந்த இடத்துலலாம் வந்து இந்த ஏர்க்ராஃப்ட் போன்யார்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கலிஃபோர்னியா, நியூ மெக்சிகோ அண்ட் டெக்ஸஸ் அண்ட் இதே மாதிரி சில வேர்ல்டில் சின்ன சின்ன ஏர்க்ராஃப்ட் போன்யார்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அரிசோனாக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா கலிஃபோர்னியாவில் மொஜாவ் அப்படிங்கிற போன்யார்டு தான் வந்து இந்த வேர்ல்ட்ஸ்லேயே வந்து அரிசோனாக்கு அப்புறம் பாப்புலரான ஒரு ஏர்க்ராஃப்ட் போன்யார்டு. ஸோ வந்து இப்போ எப்படி டேவிஸ் மோனத்தானில் வந்து ஃபுல்லாக முக்கால்வாசி வந்து ஏர்க்ராஃப்ட், அதாவது மிலிட்ரி ஏர்க்ராஃப்ட் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதே நீங்கள் வந்து மொஜாவ் அப்படின்ற ஏர்க்ராஃப்ட் போன்யார்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம கமர்ஷியல் ஃப்ளைட்ஸ்லாம் வந்து கலர்ஃபுல்லாக நிப்பாட்டியிருப்பாங்க. ஸோ நீங்கள் யூடியூப்பில் போய் தேடி பார்க்குறப்ப மொஜாவ் ஏர்க்ராஃப்ட் போன்யார்டு அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே ஃப்ளைட்ஸ்லாம் வந்து சும்மா கலர்ஃபுல்லாக நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அது எல்லாமே ரிட்டையர்டான ஃப்ளைட்ஸ். இதுதான் ஒரே ஒரு சோகமான விஷயம். ஓகே, ஏன் இந்த மாதிரி ஸ்பெசிஃபைடு ஏரியாஸில் தான் வந்து இவங்க பிளேன்ஸை வந்து அங்கே வைக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா, இந்த ஏரியாஸ் எல்லாமே வந்து டெசர்ட், ஓகேவா? ஸோ டெசர்ட் வைக்கிறது காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, அது ரொம்ப நாளாக அங்கே கிடக்க போகுது. ஸோ வந்து அது எதுவும் கரோஷன் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக, ஓகேங்களா? ஏன்னா சில ஃப்ளைட்ஸ்லாம் வந்து அதுலேருந்து யூஸ்ட் பார்ட்ஸ் எடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த பார்ட்ஸ் வந்து கொஞ்ச நாளில் எடுத்துகிட்டா பிரச்சனை இல்லை. பட் சில லேட்டராக எடுத்தாங்க அப்படிங்கிறப்ப அந்த டைமுக்குள்ளே அது ரெஸ்ட் ஆகிடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அந்த பார்ட்ஸ்லாம் வந்து அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செலக்டட் ஏரியாஸான டெசர்ட்டில் போய் நிப்பாட்டுறாங்க. ஓகே, ஸோ ஒன் மோர் விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தோம்னா, டேவிஸ் மோனத்தன் ஏர்ஃபோர்ஸ் பேஸ் வந்து யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏரோஸ்பேஸ் மெயின்டெனன்ஸ் அண்ட் ரீஜெனரேட்டிவ் குரூப், ஓகேங்களா? ஸோ ஷார்ட் ஃபார்மாக இவங்களோட அப்ரிவேஷன் வந்து AMARG. நீங்கள் இதை யூடியூப்பில் சர்ச் பண்ணால் கூட அவங்களோட டேவிஸ் மோனத்தன் ஏர்ஃபோர்ஸ் பேஸ் தான் வந்து உங்களுக்கு வீடியோஸாக வரும், ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் தான் வந்து அந்த அவ்வளோ பெரிய ஃப்ளீட் ஆஃப் ஏர்க்ராஃப்ட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ தேர்ட் கொஸ்டினுக்கு மூவ் பண்ணுவோம். இப்போ தேர்ட் கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஃப்ளைட்ஸ்லாம் ஏன் அங்கே கொண்டு போய் நிறுத்தப்படுது அப்படிங்கிறதுக்கான டெக்னிக்கல் ரீசன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அதோட ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ஃப்ளைட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்குது. அதாவது இது வந்து இனிமேல் ஃப்ளை பண்ண தகுதியானதா இல்லை ஏர்க்ராஃப்ட் போன்யார்டில் போய் நிப்பாட்டணுமா அப்படின்றத நிர்ணயிக்கிறது வந்து ப்ரெஷரைசேஷன் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ ப்ரெஷரைசேஷன் சைக்கிள் சொல்கிறதுக்கு முன்னாடி ப்ரெஷரைசேஷனை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு டிஃபைன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு ஃப்ளைட் எடுத்துக்கோம். இது வந்து போயிங் 747 குவீன் ஆஃப் த ஸ்கைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உலகத்திலே 2வது மிகப்பெரிய கமர்ஷியல் ஏர்க்ராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ஃப்ளைட் வந்து தரை மட்டத்தில் இருக்குது, அதாவது நம்ம சீ லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே நிற்கிறப்ப வெளியில் இருக்கிற ப்ரெஷரும் உள்ளே இருக்கிற ப்ரெஷரும் சேம் தான். ஸோ அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் எப்போது இந்த ஃப்ளைட் வந்து நம்மளோட தரையிலேருந்து டேக் ஆஃப் ஆகி சீ லெவல்லேருந்து அதிகமாகிக்கிட்டே போகுதோ,
ஸோ இதோட ஆல்டிடியூட் எப்போ சீ லெவலேருந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுதோ அப்போ வெளியில் இருக்கிற ஏரோட ப்ரெஷர் வந்து ரொம்ப லோ ஆகிட்டே போகும். ஸோ இதுக்கு நம்ம பாடிக்கு சூட்டபுளா அப்படின்னா கிடையாது. ஸோ என்ன பண்ணணும், இந்த ஃப்ளைட்டை வந்து இந்த ஃபியூஸ்லாஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபியூஸ்லாஜை கொஞ்சம் ப்ரெஷரைஸ்டாக வைக்கணும். அதாவது இந்த லோ ப்ரெஷராக இல்லாமல் கொஞ்சம் ஹை ப்ரெஷராக உள்ளே மெயின்டைன் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து அவங்க ப்ரெஷரைசேஷன் அப்படின்றது சொல்லுவாங்க. ஓகே, இந்த ப்ரெஷரைசேஷன் எப்போ ஒரு ஃப்ளைட்டுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா 10,000 ஃபீட்டு தாண்டுறப்ப. ஸோ எப்போ ஒரு ஏர்க்ராஃப்ட் 10,000 ஃபீட்டுக்கு மேலே ஃப்ளை ஆகுதோ அப்போல்லாம் இந்த ஏர்க்ராஃப்டோட கேபின் கண்டிப்பாக ப்ரெஷரைசேஷனாக இருக்கணும். ப்ரெஷரைஸ்டாக இருக்கணும். இல்லாட்டி இங்கே உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இறந்துருவாங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன ட்ராவல் எடுக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சென்னை டு கோயம்புத்தூர், சென்னை டு ட்ரிச்சி அப்படின்னு எடுக்கிறீங்கன்னா அதில் யூஸ் பண்ணுற ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து சின்ன ஃப்ளைட் தான். ஸோ அந்த ஃப்ளைட்லாம் வந்து ஆவரேஜாகவே 8,000 ஃபீட் ஆர் 9,000 ஃபீட் இந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணும். ஸோ அங்கெல்லாம் வந்து ப்ரெஷரைசேஷன் ரொம்ப பெருசாக ப்ளே ஆகாது. ஓகேங்களா. ஸோ அங்கெல்லாம் வந்து வெறும் மைனர் ரோல் தான். ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சென்னை டு சிங்கப்பூர், ட்ரிச்சி டு மலேசியா ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஏர்க்ராஃப்டோட நார்மல் ஆல்டிடியூட், ஃப்ளையிங் ஆல்டிடியூட் வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா 30,000 35,000 ஃபீட் வரைக்கும் பறக்கும். ஸோ அந்த ஃப்ளைட்லலாம் கண்டிப்பாக ப்ரெஷரைசேஷன் நடந்தே தீரணும். இல்லாட்டி அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஆபத்து தான். ஓகே, இப்போ ப்ரெஷரைசேஷன் பற்றி சொல்லியாச்சு. ஸோ ப்ரெஷரைசேஷன் சைக்கிள் அப்படின்னு என்ன பார்த்தோம்னா எப்போ ஒரு ஃப்ளைட்டு ஒரு தடவை டேக் ஆஃப் ஆகிட்டு மறுபடியும் லேண்ட் ஆகுதோ அப்போ ஒரு ப்ரெஷரைசேஷன் சைக்கிள் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ இந்த போயிங் 747ஓட ப்ரெஷரைசேஷன் சைக்கிள் எவ்வளோ அப்படின்றது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 35,000 ப்ரெஷரைசேஷன் சைக்கிள்ஸ். ஸோ அவ்வளோ சைக்கிள்ஸ் இதால் தாங்க முடியும். ஓகே, இந்த ப்ரெஷரைசேஷன் எப்படி ஒரு ஃப்ளைட்டோட தலையெழுத்து நிர்ணயிக்குது, அதாவது வந்து இது ஏர்க்ராஃப்ட் போனியார்டுக்கு போகணுமா இல்லை இது வந்து இதுக்கு மேலே பறக்க முடியுமா அப்படிங்கிறத எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நான் இந்த ப்ரெஷரைசேஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறத சொன்னேன்னா நீங்களே ஈஸியாக கேப்சர் பண்ணிக்குவீங்க. ஓகேங்களா. ஸோ நான் அதை இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு வெஹிக்கிளில் காற்று அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பெட்ரோல் பங்க் போகிறோம், போயிட்டு நம்ம காருக்கு வந்து டயரில் காற்று அடிக்கிறோம். ஓகேவா. ஸோ அதே கான்செப்ட் தான் வந்து இங்கேயும் நடக்குது. இது இப்போ ஸ்கையில் பறக்குது அப்படிங்கிறப்ப இந்த ஹோல் கேபினுமே வந்து ஒரு நம்ம வண்டியோட டயர் மாதிரி தான். ஓகேங்களா. ஸோ நம்ம எப்படி உள்ள காற்றை உள்ளே கம்ப்ரெஸ் பண்ணி உள்ளே சென்ட் பண்ணுறோம், சென்ட் பண்ணோடனே உள்ளே லாக் பண்ணிக்கிறோம். ஸோ லாக் பண்ணோன்னா அந்த உள்ளே டயருக்குள்ளே இருக்கிற ஏர் ப்ரெஷர் வந்து எப்படி வெளியில் இருக்கிற என்விரான்மெண்ட்டை விட கொஞ்சம் ஹையாக இருக்கும். கரெக்டுங்களா. ஸோ அதே சேம் கான்செப்ட் தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஜெட் இன்ஜின் இருக்குல்ல, ஸோ இந்த ஜெட் இன்ஜின்லேருந்து வர கம்ப்ரெஸ்டு ஏரை ஃபோர்ஸ் பண்ணி கூல் பண்ணுறாங்க. ஓகேங்களா. கூல் பண்ணிட்டு நம்மளோட கேபினை இந்த இடத்துல வந்து ப்ரெஷரைஸ்டாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ வெளியில் வந்து லோ ப்ரெஷராக இருந்தாலுமே உள்ளே வந்து ஹை ப்ரெஷராக இருக்குது. ஓகேங்களா. ஸோ சிமிலர் டு த நம்மளோட டயர்ஸ். ஓகே, இப்போ டயரில் உள்ளே இருக்கிற ஏர்லாம் வந்து என்ன பண்ணும், அந்த டயரோட வாலில் வந்து ப்ரெஷராக தள்ளுமா. ஸோ அந்த ஏரோட ப்ரெஷர் எல்லாமே எங்கே டயரோட வாலில் தான் இருக்கும். ஸோ அதே சிமிலர் இங்கே உள்ளே இருக்கிற ப்ரெஷரைஸ்டு ஏரோட ஃபோர்ஸ் எல்லாமே எங்கே இருக்கும், இந்த மேலே ஃப்ளைட்டோட சர்ஃபேஸ், அதாவது அந்த ஷீட் மெட்டல் கவர் பண்ணியிருப்பாங்கள்ல, ஸோ அந்த ஷீட்டில் தான் வந்து இந்த ஏரோட ப்ரெஷர் எல்லாமே அடிச்சிட்ருக்கும். ஸோ இங்கே உள்ள ஹை ப்ரெஷர், வெளியே லோ ப்ரெஷர், இது ரெண்டுத்துலேயும் உள்ள டிஃப்ரென்ஸ்னால என்ன ஆகும்னு பார்த்தோம்னா இந்த ஷீட் மெட்டலில் ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படும். ஓகேங்களா. ஸோ இந்த ஷீட் மெட்டல்ஸ்லாம் வந்து இப்போ எதால் இணைச்சிருக்காங்க ஃப்ரேமில், ரிவெட். ஸோ ரிவெட் இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஹோல் போடுவாங்க ஷீட் மெட்டலில். கரெக்டுங்களா. ஸோ எப்பப்பெல்லாம் இந்த ப்ரெஷரைசேஷன் நடக்குதோ அப்பப்பெல்லாம் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அந்த ரிவெட்ஸ் மேலே ஏற்படும். ஓகேங்களா. ஸோ ஒரு சர்டன் டைமுக்கு மேலே அந்த ரிவெட்காக ஒரு ஹோல் போடுறாங்களே, ஸோ அந்த ஹோல் திடீர்னு வந்து ஒரு கிராக்காக வந்து டெவலப் ஆகுமா. ஓகேங்களா. ஸோ நாளடைவில் ப்ரெஷரைசேஷன் கூட போக போக அந்த கிராக் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே பெருசாயிரும். ஓகேங்களா. ஸோ அந்த லிமிட் ஒரு லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா. ஸோ அதை தான் வந்து ஒரு ஃப்ளைட் இதுக்கு மேலே பறக்க முடியாது, இது வந்து இனிமேல் போனியார்டில் இருக்கிறது தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ ஒரு சின்ன ரீகேப் மாதிரி சொல்லிடுறேன். ஸோ ஏர்க்ராஃப்ட்டுக்கு உள்ளே இருக்கிற ப்ரெஷர் ஹையாக இருக்கும், வெளியில் வந்து லோவாக இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்னால இந்த சர்ஃபேஸில் ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டாகும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்னால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஷீட் மெட்டலில் ரிவெட்காக போடப்பட்ட ஹோலில் ஒரு சின்ன கிராக் டெவலப் ஆகும். ஸோ ஒவ்வொரு டைம் ப்ரெஷரைசேஷன் சைக்கிள் நடக்கிறப்பையும் அந்த கிராக் வந்து என்லார்ஜ் ஆகிட்டே வரும். ஸோ ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த மேனுஃபேக்சர் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருவாங்க. அந்த கால்குலேஷன் தான் வந்து அந்த ப்ரெஷரைசேஷன் சைக்கிள் இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ரீச் ஆகிறப்ப இந்த ஃப்ளைட் வந்து இனிமேல் பறக்கிறதுக்கு ஏதுவானதாக இல்லை அப்படின்னு சொல்லி இதை வந்து ஏர்க்ராஃப்ட் போனியார்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஓகேங்களா. ஸோ இந்த போயிங் 747 வந்து மேனுஃபேக்சரரோட கைட்லைன்ஸ் படி 30 இயர்ஸ் வரைக்கும் பறக்க முடியும். ஓகேங்களா. ஆனால் இப்போ நார்மலாக இவங்கெல்லாம் சேஃப்டிக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 27 இயர்ஸ்லேயே வந்து இதை வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அமைச்சிருவாங்க.
ஓகே, இந்த ப்ரெஷரைசேஷன் சைக்கிளை பற்றி இன்னொரு ரொம்ப பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் ஃப்ளைட் வந்து ஒரு 10,000 ஃபீட்டை தாண்டிடுச்சு, ஆனால் உங்கள் ஃப்ளைட்டில் ப்ரெஷரைசேஷன் நடக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னு தெரியுமா? ஸோ உங்களுக்கு வந்து ஹைபாக்சியா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் தள்ளப்பட்டுருவீங்க. ஸோ ஹைபாக்சியா வந்துட்டால் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கண் வந்து பிளர் ஆயிரும், நம்ம பிரெயினுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட வந்து கோமா ஸ்டேஜில் உழுவ போகிற மாதிரி. ஸோ கோமா ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி எட்ஜில் இருக்கோம் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ ஒன்றுமே உங்களால் ரியாக்ட் பண்ண முடியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது, எதுவுமே உங்களால் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப டேஞ்சரஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டும் நடந்திருக்கு. எப்போன்னு பார்த்தோம்னா 14th of August 2005 ஹீலியாஸ் அப்படிங்கிற ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறப்ப இந்த ப்ரெஷரைசேஷன் வந்து மேனுவலில் வச்சுருக்காங்க. ஸோ எப்போவுமே ஆட்டோவில் இருக்கும். ஸோ அன்றைக்கி அவங்க சர்வீஸ் பண்ணுறப்ப மேனுவலில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி அந்த ஃப்ளைட்டை வந்து நார்மலாக ட்ராவல் பண்ண விடுறப்ப அந்த மேனுவல் டு ஆட்டோ அவங்க ஸ்விட்ச் பண்ண மறந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ பைலட்ஸும் வந்து அவங்க டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி செக்லிஸ்ட் பண்ணுறப்ப அதை கவனிக்கலை. ஸோ கவனிக்காமல் விட்டனால என்னாச்சு அப்படிங்கிறப்ப அந்த ஃப்ளைட் வந்து ஒரு ஆல்டிடியூட் 10,000க்கு மேலே போகிறப்ப திடீர்னு சில வார்னிங்ஸ்லாம் வந்து பைலட்டுக்கு கொடுக்கவும் அவங்க வந்து அதை அலட்சியமாக எடுத்து அவங்களுக்கு என்னன்றதே கான்ஃபிகர் பண்ண முடியாமல் என்ன ஆச்சு அப்படின்றப்ப அந்த பைலட்ஸ் அண்ட் அந்த ஃப்ளைட்டில் உள்ள எல்லாருமே வந்து மயங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் இருந்து அந்த ஃப்ளைட்டுக்கு அந்த வாய்ஸ் மூலயமா அவங்கள கேட்ச் பண்ணிகிட்டே பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களால முடியல. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 ஃபைட்டர் ஜெட் F-16 ஃபைட்டர் ஜெட்டை அனுப்பி அந்த ஃப்ளைட்டுக்கு க்ளோஸில் போயிட்டு பார்த்துருக்காங்க. ஸோ அந்த பைலட்ஸ் எல்லாமே வந்து மயங்கி கிடந்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஃப்ளைட் வந்து ஆட்டோ பைலட்லேயே போயிட்டு இருந்திருக்கு. ஸோ ஆட்டோ பைலட்டில் போகிறப்ப யாராலுமே அந்த ஃப்ளைட்டு எதுவுமே பண்ண முடியல, யாரும் வாய்ஸ் பண்ணியும் ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ அந்த ஃப்ளைட் வந்து ஃபியூவல் தீர்ந்து தானாக போய் ஒரு மலையில் விழுந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரெஷரைசேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன இன்சிடெண்ட், இந்த ஹீலியாஸ் ஃப்ளைட்டோட இன்சிடெண்ட் வந்து நேஷ்னல் ஜியோகிராஃபியில் ஏர் கிராஷ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்டில் போடுறாங்க. ஸோ நான் அதோட லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் போய் பாருங்கள், அது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்படிடா இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்றது, ஸோ எப்படிடா இப்படி கேர்லெஸ்ஸாக விட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் அதை கண்டிப்பாக பாருங்கள். நான் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகே, ஸோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுக்கு காதை அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான காரணமும் வந்து என்னென்னு பார்த்தோம்னா ப்ரெஷரைசேஷன் தான். ஓகேங்களா? ஸோ நம்மளோட அவுட்டர் இயருக்கும் உள்ள மிடில் இயருக்கும் இடைப்பட்ட உள்ள ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் ஏற்படுறது தான் வந்து இந்த காதை அடைக்கிறதல் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ அதோட நேம் வந்து பார்த்தோம்னா பாரட்ரோமா. ஓகேங்களா? ஸோ அந்த டெக்னிக்கல் நேமை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளியராக இமேஜோட ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ வீடியோட லாஸ்ட் கொஸ்டினுக்கு வந்துட்டோம். என்னன்னு பார்த்தோம்னா, இந்த போனியார்டுக்கு வர ஃப்ளைட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது கேள்வி தான். ஓகேவா? ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த போனியார்டுக்கு வர ஃப்ளைட்ஸ் எல்லாம் ஒரு 4 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து என்ன நேம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1000. ஸோ இந்த கேட்டகரியில் உள்ள ஃப்ளைட்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தற்காலிகமாக நிப்பாட்டி இருக்கிறாங்க. அதாவது வந்து அது வந்து பறக்கத்தக்கது அப்படிங்கிறது இல்லை, ஒரு சில ரீசனுக்காக வந்து அது போனியார்டுக்கு வந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம கொரோனா வைரஸ் இந்த குவாரண்டைன் காலனால எந்த ஃப்ளைட்டுமே ரன் ஆகலை. ஸோ ஏர்போர்ட்டில் நிறுத்த முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் சில ஃப்ளைட்ஸ் போனியார்டுக்கு அனுப்பப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து 10,000 அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வரும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா 2,000. ஸோ இந்த கேட்டகரியில் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த ஃப்ளைட் வந்து ரிட்டையர் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து பார்ட்ஸ்லாம் கழட்டிக்கலாம். அதில் உள்ள பார்ட்ஸ்லாம் வந்து நல்லா இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கழட்டி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வரதெல்லாம் வந்து இந்த 2,000. ஓகேங்களா? ஸோ 3,000 அப்படின்றது தேர்ட் கேட்டகரி. ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ளைட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேறு ஏதாவது ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஷூட்டிங் பர்பஸோ இல்லை ஒரு டீச்சிங். இப்போ ஃப்ளைட் ஸ்கூல்லலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ரிட்டையர் ஆன ஃப்ளைட்ஸோட பாடி எடுத்து அவங்களுக்கு தேவையான மாதிரி சிமுலேஷன்ஸை ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இல்லாட்டி வந்து இதை வந்து வேறு ஏதாவது ஒரு பர்பஸுக்கு சேல் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து தேர்ட் கேட்டகரியில் விழுவும். ஓகேங்களா? ஸோ ஃபோர்த் கேட்டகரி, லாஸ்ட் கேட்டகரி என்னென்னு பார்த்தோம்னா 4,000. ஸோ இந்த கேட்டகரியில் என்ன பார்த்தோம்னா, இந்த ஃப்ளைட் எதுக்குமே யூஸ் இல்லை, பார்ட்ஸ் எல்லாமே உருவிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெறும் ஷெல் தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த ஃப்ளைட்டை வந்து இனிமேல் நொறுக்கி எடைக்கு போடுறது தான். ஸோ அதுதான் வந்து இந்த ஃபோர்த்து கேட்டகரி. ஓகே, போனியார்டுக்கு வர ஃப்ளைட்ஸ் எல்லாமே என்ன கேட்டகரியில் பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துறோம். இப்போ வந்து அங்கே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னா, அந்த ஃப்ளைட் வந்தோடனே, ஒரு ஃப்ளைட் அரைவ் ஆகுது அப்படின்னோடனே ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிடுவாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஃப்ளைட்டோட சர்ஃபேஸில் உள்ள ரெசிடியூ அண்ட் சில சால்ட்ஸ் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக. ஏன்னா இந்த மாதிரி சால்ட்ஸ்லாம் அங்கே தங்கிருந்துச்சு அப்படின்னா அது வந்து கொரோஷனுக்கு ஒரு
ஏஜென்ட் மாதிரி ஒர்க் ஆயிரும் ஓகேங்களா. ஸோ இந்த கொரோஷன் தடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களோட எய்ம். ஸோ அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஃபுல் வாஷ் பண்ணிடுவாங்க ஓகேங்களா. ஸோ செகண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த விங்ஸ் இருக்குல்ல, இந்த ஃப்ளைட்டோட விங்ஸில் உள்ள ஃபியூவல் டேங்க்ஸ் எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணிடுவாங்க. ட்ரெயின் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஃபுல்லாக லூப்ரிகேட் பண்ணிடுவாங்க ஓகேங்களா. ஸோ தேர்ட் ஒன் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த டயர்ஸை மைலார் அப்படின்ற ஒரு காம்பனண்ட் மூலிமா கவர் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாகவே டெசர்டு. ஸோ டயர்ஸ் எல்லாமே ரப்பர் தான். ஸோ ரப்பர் வந்து வெயிலே இருந்துச்சு அப்படின்னா இத்து போயிடும் ஓகேங்களா. ஸோ அந்த இத்து போகக்கூடாது, அது வந்து எப்போவுமே வந்து ஒரு யூஸபிள் கண்டிஷனில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காம்பனண்ட் மூலிமா கவர் பண்ணுறாங்க ஓகேங்களா. ஸோ ஃபோர்த் ஒன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்திருக்கிற ஃப்ளைட் ஒரு மிலிட்ரி ஏர்க்ராஃப்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதில் உள்ள எக்ஸ்ப்ளோசிவ் அந்த வெப்பன்ஸ் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. அண்ட் வந்து ஃபைட்டர் பிளேன்ஸ்லலாம் வந்து எப்படின்னா எமர்ஜென்சி கேசஸில் பைலட் வந்து எஜெக்ட் பண்ணுறதுக்கு அந்த எஜெக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன எக்ஸ்ப்ளோசிவ் வச்சு தான் அந்த சீட்டு வந்து எஜெக்ட் ஆகும் ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவும் ரிமூவ் பண்ணிடுவாங்க ஓகேங்களா. ஸோ லாஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹோல் ஃப்ளைட்டையுமே வந்து ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணிடுவாங்க ஓகேங்களா. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஃப்ளைட்டோட ஷெல் வந்து சன்னோட ரேடியேஷன் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு ஓகேங்களா. ஸோ இதுக்கு தான் வந்து அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தான் வந்து ஒரு ஃப்ளைட் அங்கே போனியார்டுக்குள்ளே இறங்கினதுக்கப்புறம் நடக்கும் ஓகேங்களா. ஸோ கைஸ், இந்த ஃப்ளைட்டை பற்றின சில அன்னோன் ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒன்று பண்ணுங்கள், subscribe to V4 Tech Tubers and மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஸோ இதை மட்டுமே நீங்கள் பண்ணால் போதும், உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் உங்கள் மொபைல்லே வந்துடும் ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஓகேவா. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். until then it's Vasan, bye.